ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் ஐஎம் சின்சான். நம்ம வேறு ஐடி இது, நம்மளுடைய வேறு ஐடி. 1 minute இருங்க. சரி, இது பாருங்கள். 1 டேப்பில் அடிப்பேன். பாருங்கள் எப்படி 1 டேப் அடிக்க போகிறேன். எனிமி கிடைச்சானா போதுங்க 1 டேப். இவங்களுக்கு மட்டும் எனிமி கிடைக்கிறாங்க. பார்த்தீங்களா? 1 டேப் 1 டேப். டேய் பாட்டு, இது 1 டேப் இல்லை, சாரி. 1 டேப் வரும்னு நினச்சி. அவன் ரிவ்யூ பண்ணலாம் தான் இருந்தேன், பட் அவன் ஆஃப்லைன் மாதிரியே இருந்தான், ஸோ அதனால ரிவ்யூ பண்ணல. இப்போது மேட்ச் மாத்திரம் தரமாக கெத்தாக ஆட போகிறோம் பாருங்க. ரெசட்டிகள் லாஸ்ட்டில் 1 டேப் அடிக்கலாம்னு பாரு. எனிமி கிடைச்சா ஓகேங்க. தூரத்தில் அட்லீஸ்ட் ஒரு மிட் ரேஞ்சில் இருந்தாவது நீங்கள் 1 டேப் அடிக்க ட்ரை பண்ணுங்கள் டெசர்ட்டிகளில். இன்றைக்கி என்ன ஆனதை பாருங்கள், அவங்க கில்ல எடுத்துருவாங்க பாருங்கள். 1 டேப்பே விழ மாட்டேங்குது. இப்போ இந்த அப்டேட்டில் எனக்கு நான் இது வரைக்கும் 1 டேப் ஏதோ ஒரு கம்மி தான் அடிச்சிருக்கேன். நம்மளுடைய MP40 ஒரு வீடியோ போட்டிருப்பேன் MP40க்காகவே. எப்படி 1 டேப் இருக்குதுன்னு பார்த்தீங்களா? அந்த வீடியோவில் பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். ஸோ பாருங்கள் எப்படி 1 டேப் அடிப்போம். டெஸ்டினேஷன் மாற்றா பாருங்கள், நம்ம தான் செகண்டில் இருக்கோம். செகண்ட் பிளேஸ். இந்த மேட்ச்சில் நாங்கள் தான் போய் அடிக்கிறோங்க பாருங்கள். போயானா அந்த மாதிரி போயா இல்லை, ஹெட்ஷாட். எல்லா மேட்சும் அட்லீஸ்ட் ஒரு ஹெட்ஷாட் அது விழுந்திருக்கணும். பார்த்தீங்களா எப்படி போச்சு 1 டேப்பு? பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் 1 டேப்பை. ஏண்டா ஒரு கிலோ கொடுங்கடா, முடிச்சிருவேன் மேட்ச்சு. இந்த லாஸ்ட் கில் எனக்கு தான் வரணும். இப்போ தான் சொன்னேன், சொல்லி வாய முடியல. இல்லை, கில் எனக்கு தான். ஐயோ அடே, ஏதோ ஓவராக சீன் போட்டேனேடா. அடிப்பான்னு அடிச்சிருவேன்னு ஒரு ஓவர் சீன் போட்டேன். சே போங்க, ஒரு 1 டேப்பில் முடிக்கலான்னு பார்த்தேன், பட் இருந்தாலும் விடுங்க, டீம்மேட் அடிச்சாங்கல்ல. எல்லாம் அந்த வீட்டில் இருக்காங்க, பார்த்துட்டேன். அதுக்காக தான் போகிறேன். இந்த மேட்ச்சில் எப்படியாவது அந்த 4 கில்லையும் தூக்கணும்னு ஒரு ஆர்வத்தோடு போகிறேன். என்ன ஆகும் பாருங்கள், வெயிட் பண்ணி கில் எடுப்பேனா இல்லை சாவேனான்னு பாருங்கள். 2 கிலோ முடிஞ்சிச்சிங்க மேட்சை. பாருங்கள், நான் தான் அடித்தேன், நான் தான் MVP. ஸோ பை கைஸ். நம்ம என்னோட பழைய ஐடியில் போடுறேன் நெக்ஸ்ட் வீடியோ, என் பழைய வரும். ஸோ பாய். பாருங்கள், MVP. இதில் கோல்டில் தான் இருக்கேன், ஸோ தட்
2 ஸ்டாருங்க. சரி பாய்.